கடைசல் இயந்திரத்தில் பணிபொருள் பிடிப்பான்கள் ஒர்க் ஹோல்டிங் டிவைசஸ் பார்க்க போகிறோம். இதில் 8 வகையான பணிபொருள் பிடிப்பான்கள் இருக்குது. கவ்விகள், முகப்புத்தகடு, டிரைவிங் பிளேட், கேட்ச் பிளேட், கேரியர்கள், நீள்கோல் செங்குத்து, மையங்கள், தாங்கிகள், இதைத்தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், கவ்விகள் பற்றி பார்ப்போம். இந்த கவ்விகள் பார்த்தீங்கன்னா 3 வகையான கவ்விகள் இருக்குது. ஒன்று வந்து 3 ஜா 3 தாடைகள் கொண்ட கவ்வி, 3 ஜா செல்ஃப் சென்ட்ரிங் செக். பாருங்கள், 3 தாடைகள் இருக்கா, இதில் தான் அதுதான் லைன் டிராயிங் படம். இந்த ஒவ்வொரு தாடையமும் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, இங்கே ஒரு கீ வே இருக்குது. இந்த இடத்துல இந்த ஓட்டையில் நீங்கள் சாவியை வச்சு திருக்கும் பொழுது 3 ஜாவும் அதாவது தாடைகளும் ஒரே நேரத்தில் மையத்தை நோக்கி வரும். நீங்கள் மாற்றி திருக்குனீங்கன்னா ஒரே நேரத்தில் மையத்திலிருந்து விலகி செல்லும். இது 3 ஜா செக். அடுத்து 4 ஜா செக். பாருங்கள், இதை 4 ஜா 4 தாடை இருக்கனால இது ஒவ்வொன்றும் ஜா 4 தாடை கொண்ட கவ்வி. இதில் ஒவ்வொன்றிலையுமே ஒவ்வொரு கீவே இருக்கும். இந்த கீவே இதில் வச்சு நீங்கள் அதுக்கான உள்ள கீயை வச்சு திருக்கும் பொழுது 3 ஜால ஒரே நேரத்தில் 3மே மையத்தை நோக்கி வரும், மையத்திலிருந்து 3மே விலகி செல்லும். இதில் அப்படி கிடையாது. ஒவ்வொன்றையும் தனித்தனியாக நீங்கள் என்ன செய்யணும், மையத்தை நோக்கி கொண்டு வரணும், மையத்திலிருந்து விலக்கி கொண்டு போகணும். அதுக்கு நீங்கள் கரெக்டாக கொண்டு போகிறதுக்காகத்தான் இந்த வட்டக்கோடுகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதுக்கு பேர் தன்மைய வட்டக்கோடுகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை அளவு வச்சு கரெக்டாக அந்த ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அப்படின்னு ஒரு வரிசையாக என்ன செய்யணும், நீங்கள் ஜாபை ஒவ்வொன்றா அப்படியே இறக்கணும். இதுதான் அதனுடைய லைன் டிராயிங். இது 4 ஜா. அடுத்து பார்த்தீங்கன்னா காந்த விசை கொண்ட கவ்வி, மேக்னெட்டிக் செக். காந்த விசை கொண்ட கவ்வி, இதுதான் காந்த விசை கொண்ட கவ்வி. இதனுடைய ஒரிஜினல். இது என்ன அப்படின்னா, இது காந்த விசை இருக்கும். நீங்கள் பனிபொருளை கொண்டு போனாலே அந்த காந்த விசையில் பனிபொருள் ஒட்டிக்கொள்ளும். இதில் ஜா தாடைகள் தேவையில்லை. இது காந்த விசை கொண்ட கவ்வி. அடுத்து 3 வகையான பிளேட்டுகள். ஒன்று வந்து ஃபேஸ் பிளேட், முகப்பு தகடு. இந்த முகப்பு தகடு என்ன செய்யும் அப்படின்னா, அதாவது சக்கில் பிடிக்க முடியாத பெரிய அளவு விட்டம் கொண்ட பனிபொருள். இப்போ சக்கில் பாருங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பிடிக்க முடியும். இந்த ஜாவை நீங்கள் இது வரைக்கும் மேலே ஏற்றலாம், இது வரைக்கும் இப்படி மேலே ஏற்றலாம். இந்த சக்கை விட சக்கின் துளையை விட பெரிய அளவு பனிப்பொருளாக இருந்தால் என்ன செய்யறது, அப்போ அந்த சக்கை கலட்டிடணும். சக்கை கலட்டிட்டு இந்த முகப்பு தகடு அப்படிங்கிற ஃபேஸ் பிளேட், இந்த பாருங்க, இந்த ஃபேஸ் பிளேட், முகப்பு தகடு அப்படிங்கிற இந்த ஃபேஸ் பிளேட்டை நீங்கள் என்ன செய்யணும், மாட்டி இதில் நீளமான காடிகள் வெட்டப்பட்டிருக்கு. இது மேலே ஜாபை மாட்டி பனிப்பொருளை மாட்டி நீளமான காடிகளை போல்ட் நட்டை போட்டு டைட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா டிரைவிங் பிளேட், அதே மாதிரி தான். அதில் வந்து நீளமான காடிகள் இருக்கும். ஆனால் இதில் பூரம் பார்த்தீங்கன்னா இதில் துளைகள் இருக்கும். இங்கே சின்ன ஒரு காடி வெட்டப்பட்டிருக்கும். அடுத்து கேட்ச் பிளேட், இதுவும் பனிபொருள் பிடிப்பான் தான். இதில் வெளிப்புறத்தில் காடி வெட்டப்பட்டிருக்கு. இது பாருங்க, வெளிப்புறத்தில் காடி வெட்டப்பட்டிருக்கு. இங்கேயும் வந்து பனிபொருளை இறுக்கி பிடிக்க துளைகள். நீங்கள் சக்கை கலட்டிட்டு அதுக்கு பதிலாக இந்த ஃபேஸ் பிளேட்டையோ டிரைவிங் பிளேட்டையோ இல்லைன்னா இந்த கேட்ச் பிளேட்டையோ நீங்கள் மாட்டி அதில் பனிபொருளை ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் என்ன செய்யலாம், கடைசல் வேலை செய்யலாம். அடுத்து கேரியர். இந்த கேரியர் என்ன செய்யும், இதை பாருங்கள், இதில் 2 கேரியர் இருக்குது. ஒன்று வந்து நேரான வால்பாகம் கொண்ட கேரியர், இதாப்புறம். அடுத்து வந்து பார்த்தோன்னா வளைவான வால்பாகம், இந்த இருக்கு பாருங்கள், வளைவான வால்பாகம் கொண்ட கேரியர். இதில் உள்ளமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா போல்ட் நட் இருக்குது. அப்போ இதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், பனிப்பொருளை இந்த துளையில் பொருத்தி மேலே உள்ள போல்ட்டை வச்சு நீங்கள் என்ன செய்யலாம், பனிப்பொருளை இறுக்கி பிடிக்கலாம். அதுக்காக தான் வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. இங்கேயும் அதே மாதிரி தான், இந்த துளையில் பனிப்பொருளை பொருத்தி போல்ட் நட்டை வச்சு நீங்கள் இறுக்கி பிடிக்கலாம். எதுக்காக அப்படின்னு பார்ப்போம். இதில் 2 வகையான கேரி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நீள்கோல் செங்குத்து, மேண்ட்ரல். இது எதுக்காகனா, மையத்தில் துளையுடைய பனிப்பொருளை பிடிப்பதற்காக. அதாவது மையத்தில் துளையுடைய சென்டர் டு சென்டர் பிடிக்க முடியாது. இங்கே பாருங்கள், நான் இப்போ படத்தை காட்டுறேன். இந்த இருக்கு பாருங்கள், இதுதான். இது வந்து பனிப்பொருள் பார்த்தீங்கன்னா, அது தெரியுதா, பனிப்பொருள் இடையில உங்களுக்கு துளை இருக்குது. இதை போய் நீங்கள் சென்டரில் பிடிக்க முடியாது. ஹெட் சென்டர்லேயோ ஹெட் ஸ்டாக்லேயோ டெல் ஸ்டாக்கில் உள்ள சென்டர்லேயோ, அதாவது லைஃப் சென்டர் டெட் சென்டரில் பிடிக்க முடியாது. அதுக்காக இடையில என்ன செய்கிறாங்க, ஒரு உருளை வடிவமான பனிப்பொருளை சொருகிறாங்க. இதுக்கு பேர் தான் நீள்கோல் செங்குத்து, மேண்ட்ரல் அப்படிங்கிறது. இதுதான் மேண்ட்ரல். அப்போ அந்த துளை என்ன அளவில் இருக்கோ அந்த அளவுலேயே மேண்டல் எடுக்குது. ஒவ்வொரு துளைக்கு ஏற்றாப்புல நம்ம இப்போ ஸ்பானர் அப்படின்னா ஒரு செட்டு நிறையா ஸ்பானர் இருக்கு இல்லையா, அது மாதிரியே நிறைய அளவுகளில் இந்த மேண்டல் இருக்குது. நமக்கு துளையின் அளவை ஏற்றாப்புல உள்ள இப்போ மேண்டலை எடுத்து உள்ள சொல்லிட்டு இந்த பாயிண்ட்டை நீங்கள் என்ன செய்யலாம், இது வந்து லைவ் சென்டர்லையும் இங்கிட்டு உள்ள இந்த பாயிண்ட்டை டெட் சென்டர்லையும் நீங்கள் வச்சு பிடிக்கும் பொழுது இந்த மேண்டல் உங்களுக்கு தெளிவாக சுற்றணும்.
அதாவது ஆடாமல் அசையாமல் ஒரே சீராக சுழலுங்கிறதுக்காகத்தான் இந்த கேரியர். இந்த கேரியரை நீங்கள் மாட்டிக்கணும். மாட்டிக்கிட்டால் நீங்கள் அதை பயன்படுத்தலாம். இதில் பாருங்கள், இதில் என்னென்ன சென்டர் இருக்குது அப்படின்னா, ஒன்று வந்து சாதாரண, அதாவது பிளைன் மேண்டல். பாருங்கள், சாதாரண பிளைன் மேண்டல் இருக்குது. உள்ள ஒரு ஓட்டை இருக்குன்னா அப்படியே பிளைன் மேண்டல் வச்சு பிடிச்சிக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா பாருங்கள், த்ரெட்டு கொடுத்துருக்கு. இப்போ பனிபொருளுக்கு உள்முறையிடப்பட்டிருக்கு அப்படின்னா அதுக்கேற்றாப்புல த்ரெட் மேண்டல், இந்த த்ரெட் மேண்டல் மறை நீள்கோள் செங்குத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். மறை நீள்கோள் செங்குத்து பயன்படுத்தலாம். அப்போ அதுக்கடுத்து சென்டர்ஸ். இது பூரா சென்டர், லைவ் சென்டர், டெட் சென்டர், ஒவ்வொரு அளவுக்கு ஏற்றாப்புலையும் நிறைய டைப் ஆஃப் சென்டர்கள் இருக்குது. அதில் மெயினாக பார்த்தீங்கன்னா லைவ் சென்டர், டெட் சென்டர் இருக்கு பாருங்கள், சென்டர். அடுத்து பார்த்தீங்கன்னா தாங்கிகள், ரெஸ்ட். தாங்கிகள்லாம் என்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். தாங்கிகள் பற்றி பார்க்க போகிறோம். தாங்கிகளில் நிலையான தாங்கி, நகரும் தாங்கி அப்படின்னு 2 வகையான தாங்கி இருக்குது. இந்த பாருங்கள், இதுதான் வந்து தாங்கி. இது கடைசல் பொறியில் பார்த்தீங்கன்னா இந்த பாகம் இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் வந்து தாங்கி. பெட்டில் வந்து நம்ம ஏதாவது ஒரு இடத்துல இதை பொருத்தியிருக்காங்க. எதுக்காகன்னா, பனிப்பொருள் நீளமாக இருக்கிறப்ப அது வளையும் தன்மை இருக்கும். அப்படி வளையாமல் இருக்கிறதுக்காக, அதை தாங்கி பிடிப்பதற்காக, இடையில் ஏதாவது ஒரு இடத்தில் தாங்கி பிடிப்பதற்கு இந்த தாங்கி பயன்படுகிறது. அதுதான் வந்து இந்த தாங்கிகள். அதில் 2 வகையான தாங்கிகள் இருக்குது. இந்த தாங்கிகளில் பார்த்தீங்கன்னா 2 வகையான தாங்கிகள். அது வந்து பார்த்தீங்கன்னா, இது வந்து நிலைத்தாங்கி. பாருங்கள், இதில் இந்த ஹோல் இருக்கு இல்லையா, இதில் போல்ட் நட்டை போட்டு பெட்டில் என்ன செஞ்சுருவாங்க, இந்த தாங்கியை ஏதாவது ஒரு இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிக்கிடுவாங்க. இதுலேயும் 3 ஜா இருக்குது. இந்த படம் பாருங்கள், 3 ஜா. இதான் 1 2 3, இந்த 3 ஜா. பனிப்பொருள் அவ்வளோக்கு ஏற்றாப்புல 3மே ஸ்க்ரூ இருக்குது. இதை நீங்கள் ஏற்றி இறக்கி அதுக்கு தகுந்தாறு போல் அட்ஜஸ்ட் பண்ணி டைட் பண்ணிக்கலாம். நீங்கள் ரொம்ப இந்த ஜாவை டைட் பண்ணிங்கன்னா பனிப்பொருள் சுத்தாது. அதுக்காக இதை கொஞ்சம் அப்படியே உரசுற மாதிரி, பனிப்பொருளை உரசும்படி லைட்டாக அப்படியே டைட் பண்ணணும். ரொம்ப அப்படியே கொஞ்சம் இறுக்கிட்டிங்கன்னா பனிப்பொருள் சுத்தாது. அதுக்காக லைட்டாக உரசும்படி நீங்கள் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இந்த போல்ட் நட் போட்டு பெட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதன் மூலமாக பனிப்பொருளை தாங்கி பிடிக்கணும். இது நிலைத்தாங்கி. அடுத்து வந்து நகரும் தாங்கி. பாருங்கள், நகரும் தாங்கிங்கிறது இதில் 2 ஜா தான் இருக்குது. இதை வந்து என்ன செய்வாங்கன்னா, கேரேஜ்லேயோ இல்லை வேறு ஏதாவது நகரும் பாகத்தில் அதில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ அந்த நகரும் தாங்கியை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, இதில் பாருங்கள் 2 சி வடிவ தாடை. இது இப்போ சி வடிவத்தில் இருக்கா, இந்த ஒரிஜினல் பாருங்கள் சி வடிவத்தில் எப்படி இருக்கும் பார்த்தீங்களா, சி வடிவத்தில் எப்படி இருக்கா. அதனால் சி வடிவ தாடை. இதை வந்து கேரேஜினுடைய பின்பகுதியில் இதை என்ன செய்வாங்க, மரையாணி மூலம் பொருத்தி கொள்ளலாம். அப்போ ஃபிக்ஸ் பண்ணுறப்ப பாருங்கள், மரையாணி மூலமாக அப்படி மாற்றுறப்ப கேரேஜை மூவ் பண்ணும்போது அதோடு சேர்ந்து இந்த கேரியரும் இந்த தாங்கிகளும் ரெஸ்ட்டும் என்ன செய்யும், நகரும். அப்போ கேரேஜை நீங்கள் சுற்றினாலே இந்த தாங்கியும் சேர்ந்து நகரும். அதனால் இதுக்கு பேர் நகரும் தாங்கி. இப்போ பாருங்கள், எங்கே பனிப்பொருள் இருக்கோ அங்கே வச்சு என்ன செய்யலாம், வெட்டி வச்சு இந்த வெட்டி எடுக்கிற மாதிரி படம் இருக்கா. அதனால் இதுதான் வந்து நகரும் தாங்கி. அப்போ தாங்கிகளில் 2 வகை, ஒன்று நிலைத்தாங்கி, இன்னொன்று நகரும் தாங்கி.